Hi guys, welcome to Rockstar Kids. இப்போ Flipkartல வாங்கின கிட்ஸ் காரை அன்பாக்சிங் அண்ட் ஃபிட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த காரை 1 to 3 ஏஜ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒயிட் கலர் காரை ஆர்டர் பண்ணியிருக்கோம். மெயின் பாடியில் 2 வீல்ஸ் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டீரிங் ஃபெல்ட் வீல் கொடுத்துருக்காங்க, சீட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 வீலை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு வீலுக்கும் 2 வாஷர் 2 பின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாஷரை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே வீல் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு வாஷர் போட்டு அந்த பின்னை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வீலுக்கு மேலே ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க, அது ஃபிக்ஸ் பண்ணிடணும். வீல் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ வாஷரும் பின்னும் சரியாக ஃபிட் ஆகலைன்னா இன்னொரு வீலை மாற்றி போட்டு ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டியரிங் ஃபிட் பண்ணலாம். ஸ்டியரிங்கில் மியூசிக் கனெக்ஷன் ஒயர் இருக்கும். அந்த ஒயரை எடுத்து ஸ்டியரிங் போடுற இடத்துல ஒரு ஹோல் இருக்கும், அதில் விட்டு வெளியே எடுத்துடுவோம். கார் பின்னாடி வீல் திருப்புற மாதிரி ஒரு கம்பி இருக்கும், அதை மேலே தூக்கி தான் ஸ்டியரிங் ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரூ போட்டுருங்க. பேக் சைடில் இருக்க 2 ஒயரும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா மியூசிக் வரும். அப்புறம் சீட் ஃபிக்ஸ் பண்ணிடணும். கார் ரெடி. தம்பிங்க எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் தம்பிங்க யூஸ் பண்ணி கார் உடையாமல் இருந்தால் இன்னொரு வீடியோவில் ரிவ்யூ போடுறோம்.